அம்மா தொண்டை ரொம்ப வலிக்குதுமா. பால் குடிக்கிறியா? ம். ஏங்க நான் கோல்டன் மில்க் பண்ண போகிறேன். யார் யாருக்கெல்லாம் வேணும்? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு எனக்கு. சடன் கிளைமேட் சேஞ்சுனால பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சளி இருந்துச்சு. இப்போ என் பையனுக்கு 2 பேருக்குமே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. அவங்க வந்து தொண்டை வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எப்பவும் போல் நம்ம கை வைத்தியம்தான். பெல்ஜியமில் ஃப்ரெஷ் மஞ்சள் கிடச்சிச்சு. இப்போ அது தோலை சீவிட்டு தட்டி கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது மிளகுத்தூள் கொஞ்சமாக, பனங்கற்கண்டு கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டு வடிகட்டிடலாம். ஏன்னா பசங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க அந்த மிளகுத்தூள்லாம் வாயில் பட்டால் கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. அதனால தான் வடிகட்டியிருக்கேன். பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் தாராளமாக அப்படியே சேர்த்து குடிக்கலாம். சளி, இருமல், தொண்டை வலி எல்லாத்துக்குமே இந்த பால் ரொம்ப நல்லது.